ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆஃப்ரிக்கன் பேர்டு ஹேண்ட் ஃபீடிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் இந்த பேர்டை ஏன் ஹேண்ட் ஃபீடிங்க்கு எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, அதோட பேரண்ட் வந்து இந்த ஒரு பேர்டுக்கு மட்டும் செப்பரேட்டாக தீனி விட்ட காரணத்தினால இப்போ நம்ம எடுத்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணம் தேவைப்படுதுங்க. நான் என்கிட்ட கிண்ணம் இல்லைன்றதுனால ஒரு பிளாஸ்டிக் டப்பா வச்சுட்ருக்கேன். ஒரு கிண்ணம், மெயினாக வெதுப்பாக காய வச்ச ஒரு தண்ணி, சுடு தண்ணி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவை இப்போ நான் 2 விதமாக வச்சுட்ருக்கேன். ஒன்று வந்து இந்த இது இருக்குது, வால் டியூப் இருக்குது, அது போட்டு ஒரு இதுவும், 2வது வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸுக்குன்னு வரக்கூடிய ஒரு நீட்டலும் வாங்கி வச்சுருக்கேன். 3வது வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தீனி. இது வந்து ரமணா சத்து மாவுன்னு வரும், அதை அரைச்சதே நான் கேட்டு வாங்கி அதை வச்சு யூஸ் பண்ணுறேன். நல்லா தான் இருக்குது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் இதுவரையும் நிறைய பேர்டு நான் அதை ஊட்டி தான் காப்பாற்றிருக்கேன். சரிங்களா? இது எப்படி யூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டப்பாவில் ஃபஸ்ட்டு க்ளீனாக சுத்தமாக கழுவிட்டு அப்புறமா தேவையான அளவு, இப்போ வந்து அதுக்கு வந்து நான் 2.5 ml கொடுக்க போகிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை கரைக்கணும். நம்ம மிதமான சூட்டில், அதாவது அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி அளவுக்கு இருக்கணும். அது மாதிரி கலந்துட்டு அதை அந்த சிரஞ்சில், உங்கள்கிட்ட எந்த சிரஞ்சி இருக்கோ, இந்த பேர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுறது இருந்தாலும் ஓகே, இல்லை வால்டி போட்டு நீங்களாக யூஸ் பண்ணுறதுனாலும் சரி, அதுவாக இருந்தாலும் சரி, 2த்தில் எது இருக்கோ அதில் கொஞ்சம் 2.5 ml. இது வந்து சின்ன பேர்டில், அதனால் வந்து நான் அந்த ml எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் வந்து ரொம்ப பொறுமையாக தான் பேர்ட்ஸ் வந்து ஊட்டணும். இது வந்து என்கிட்ட வந்து ஒரு 4 நாளாக வந்து தீனி வாங்கிட்டு இருக்க காரணத்தினால அது கொடுத்த உடனே அதுவே வாங்கிக்கும். நீங்கள் வேணால் இப்போ பாருங்கள், நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன். அது கிட்ட சிரஞ்சி தான் எடுத்துகிட்டு போவேன். அவளே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கும் அந்த பேர்டே. பாருங்கள், உங்களுக்கு எடுத்து பாருங்கள். ஏன்னா பசியில் இருக்கும்போது அதுங்க ஒரு வாட்டி ஊட்டி அந்த டேஸ்ட் வந்து வாயில் பழகிடுச்சின்னா 2வது வாட்டி வந்து அதுங்களே கேட்டு வாங்கி சாப்பிடும். அதே மாதிரி வந்து ஓவர் ஃபீடாக பண்ணக்கூடாது. ஒரு வாட்டி ஊட்டிட்டு 2வது வாட்டி சிரஞ்சி எடுத்துகிட்டு போய் கிட்ட வைங்க. அதுவாக கேட்டுச்சுன்னா ஓகே, ஒரு அரை ml வந்து கொடுக்கலாம். இல்லை அது வயிறு ஃபுல்லாக இருக்குன்னா விட்டுடணும். சரிங்களா? ஓவர் ஃபீடிங் எப்போவுமே பண்ணவே கூடாது. இங்கே பாருங்கள், நான் திருப்பி எடுத்துகிட்டு போய் காட்டுறேன் அந்த கிட்ட. ஆனால் அது வந்து வாங்கலைன்னும் போது விட்டுடணும் அந்த பேர்டு. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பேர்டுன்னா லுட்டினோபைடுன்னு வாங்க. அதை ஆலிவ் ஆயில் கலர் அப்படின்ற மாதிரி வரும் அது. அதோட ஏன்னா அது பேரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் வந்து லுட்டினோ, மேல் வந்து பார்த்திங்கன்னா லுட்டினோபைடு. இது வந்து தாத்தா வழியில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நாள் போக போக அடுத்த வீடியோ போகும்போது இது உங்களுக்கு தெரியும், ஃபுல் கலர் வந்துட்டுருக்கும். ஏன்னா இன்னும் திருப்பி வீடியோ போகிறதுக்கு எப்படியும் ஒரு 2 வீக்ஸ்னால் ஆகிடும் நான் போகிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரையும் பார்த்த நண்பர்களை எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் பரவாயில்ல, டிஸ்லைக் பண்ணுவேன். ஏன் பிடிக்கல அப்படின்ற காரணத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி.